ஸ்டூடெண்ட்ஸ் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து நம்ம இங்கிலீஷ்ல ஒரு ஆக்டிவிட்டி பார்க்கலாம். என்னன்னா IJKL லெட்டர்ஸ், அதோடைய சவுண்ட்ஸ், அதோடைய வேர்ட்ஸ் பார்க்கலாம். நான் உங்க முன்னாடி சம் வேர்ட்ஸ் வந்து அங்க போட்டிருக்கேன். நீ என்ன செய்யணும்னா பாலை வந்து பின்னாடி பின்னாடி பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணும்போது நான் ஸ்டாப் சொல்லும்போது அவங்க வந்து அந்த வேர்டு எடுத்து அந்த வேர்டுக்கான லெட்டர் எடுத்து அதோடைய சவுண்ட் சொல்லி அந்த அந்த வேர்டை வந்து ரீட் பண்ணி காட்டணும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் வானு. ஸ்டாப் ஸ்டாப். தீப்தி தீப்தி ஸ்டாப். நான் யாருக்கு சொல்றேனோ அவங்க வரணும். தீப்தி கம். தீப்தி வரணும். வானு யூ கோ. ஸ்டார்ட். வானு ஸ்டாப். தீப்தி கம். Take a word card. Take the letter. What does the letter? Very good. J, what is sound? Very good. என்ன வேர்ட் வந்திருக்கு உனக்கு? Very good. வெச்சிட்டு போ உன் பிளேஸ்க்கு.